ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெஸ்டரேஷன் ஆமினி 2007 வேனோட ரெஸ்டரேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேன் பார்த்தீங்கன்னா எஃப்சிக்காக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து துரு பிடிச்சிருந்தது. உங்களுக்கு அவுட்லுக் வந்து லாங் ஷாட்டில் நல்லா தெரிஞ்சாலும் நம்ம க்ளோசர் லுக்கில் நம்ம எங்கெல்லாம் வேலை பார்த்துருக்கோம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வண்டியோட எண்ட் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். இந்த டோரோட ஸ்லைட்லலாம் பார்த்தீங்கன்னா வண்டி ரொம்பவே துரு பிடிச்சிருந்தது. அந்த இடத்துலலாம் மெட்டலில் வந்து நம்ம கட் பண்ணி புது ஷீட் போட்டு நம்ம வெல்ட் பண்ணி நம்ம பண்ணியிருப்போம். அதெல்லாம் ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்கலாம். ஸோ மேலே ரூஃப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபேட் ஆகி ஃபுல்லாகவே இருந்தது. ஸோ 2 பக்கம் ஸ்லைட்லேயுமே வந்து துரு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வீல் ஆர்ச் உள் சைடில் இருக்கிற ஆர்ச்சில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் துரு பிடிச்சிருந்தது. ஸோ அது எல்லாமே நம்ம வந்து கம்ப்ளீட்டாக எங்கெல்லாம் நம்ம ஒர்க் பண்ணுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த டிங்கரிங் ஒர்க் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த வீல் ஆர்ச் பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல்லாகவே துரு பிடிச்சி போயிருந்தது. ஸோ புது ஷீட் வந்து நம்ம கட் பண்ணி வெல்டு பண்ணி அந்த இடத்துல வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ இங்கே தான் அந்த இடத்துல நம்ம ஷீட் ஆட் பண்ண போகிறோம். அந்த வீல் ஆர்ச்சில் வந்து சகதி பட்டு அந்த இடம் ஃபுல்லாகவே துரு பிடிச்சிருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த புது ஷீட் அதில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம எங்கெல்லாம் துரு பிடிச்சி ரொம்பவே இத்து போயிருக்குதோ அந்த இடத்தெல்லாம் புது ஷீட் கட் பண்ணி தான் நம்ம அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து டோர் ஸ்லைடிங்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய துரு பிடிச்சிருந்தது. அந்த இடத்துலையும் பீஸ் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு புது பீஸ் கொடுத்து நம்ம வந்து வெல்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெயிண்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கோயம்புத்தூர் கணபதியில் இருக்காங்க. இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ இதுதான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ரெஸ்ட் ஆகி ஓட்டையே விழுந்திருக்கு. உள் சைட்லேருந்து கழட்டி டோர் பேடை கழட்டி பார்க்குறீங்க. ஸோ அந்த இடத்த வந்து நம்ம கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு, ஏன்னா ஃபுல்லாகவே அந்த இடத்துல வந்து இத்து போயிருந்தது. ஸோ அதை வந்து ஃபுல்லாகவே கட் பண்ணிவிட்டு நம்ம புது தகடு போட்டு ஷீட்டை போட்டு நம்ம வந்து வெல்டு பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்ம வந்து பட்டிலாம் பார்த்துட்டு நம்ம வந்து அதை போட போகிறோம். ஸோ இதான் அந்த புது ஷீட்டு. ஸோ இது வந்து கேஸ் வெல்டிங் பண்ணுறாங்க. கேஸ் வெல்டிங் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து ஃபுல்லாக தேய்ச்சி எடுப்பாங்க அந்த எக்ஸ்ட்ரா வெல்டிங் எல்லாமே. அதுக்கப்புறம் மெட்டல் பேஸ்ட் அப்ளை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாலிஸ்டர் புட்டி, அப்புறம் என்சி புட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேஸ் கோட் கிரே பெயிண்ட் அடித்து அதுக்கு மேலே தான் நம்ம வந்து பாடி கலர் அடிக்க போகிறோம். ஸோ அந்த ப்ராசஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் லூஸ் பெயிண்ட் இருக்கோ அதெல்லாம் ரப் பண்ணியிருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஃப்ரண்ட் டோரு, சைட் டோரு எல்லாமே பார்க்குறீங்க. அந்த இடம்லாம் ரப் பண்ணி எல்லாம் லூஸ் பெயிண்ட்டு த்ரூ பிடிச்சிருக்க எல்லாமே வந்து நம்ம சாண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம புதுசாக நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த புது சைடில் வச்ச தகடுக்கு மேலே மெட்டல் பேஸ்ட் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையும் மெட்டல் பேஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருக்கு அந்த ஒர்க்கில். ஸோ மெட்டல் பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா ஃபுல்லாகவே சாண்டிங் பண்ணிவிட்டு, ஸோ அதை தான் ப்ராசஸ் பண்ணுறாங்க. தண்ணி ஊற்றி நல்லா சாண்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்சி புட்டி அதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ வண்டி வந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம பார்த்திங்கன்னா எல்லாம் தேய்ச்சி முடித்ததுக்கப்புறம் வண்டி பெயிண்டிங், அதாவது கிரே பெயிண்டிங் வந்து வண்டி ரெடி ஆகிடுது. ஸோ வண்டி இது கம்ப்ளீட் பெயிண்டிங்கு. ஸோ எல்லா டோர் பேட் எல்லாமே கழட்டி ரன்னிங் போர்டு, ஸோ உள்ள ரூஃபு, கீழே பிளாட்ஃபார்ம் எல்லா இடத்துலையும் ஃபுல்லாகவே பெயிண்ட் அடிக்கிறாங்க இந்த வண்டியோட ப்ராசஸில். ஸோ இப்போ வர செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ தான் கிரே பெயிண்ட் அடிக்கிறாங்க. ஸோ நம்ம எங்கெல்லாம் டிங்கரிங் பண்ணியிருக்காங்க, பட்டி பார்த்துருக்காங்களோ அந்த இடத்துல கிரே பெயிண்டிங். அண்ட் ஆல்சோ இது வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வாட்டி வந்து நம்ம அதோட கூட வந்து நம்மளோட வண்டியோட கலர் பெயிண்ட்டே இதோட சேர்ந்து அடிக்கிறாங்க. ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 3-4 கோட் அடிப்பாங்க. நான் வந்து மேக்ஸிமம் ஒரு 2 கோட் நான் வந்து கவர் பண்ணியிருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம கொண்டு வரணுன்றதுக்காக வந்து கட் ஷாட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதனால் வீடியோவில் பார்த்துட்டு என்ன இவ்வளோ தான் அடிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இதில் வந்து 4 கோட்டுக்கு மேலே நம்ம அடிக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பட்டி டிங்கரிங் வந்து கவர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து வண்டியோட பாடி கலர் வந்து ஒரு 3 to 4 கோட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளியருக்கு அப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ரப்பிங் பாலிஷு எல்லாம் முடிச்சுட்டு வண்டியோட ஆக்சசரிஸ், ஹெட்லைட்டு, சீட்டு எல்லாமே ஃபிட் பண்ணி வண்டியோட ஃபைனல் டெலிவரிக்கு முன்னாடியான வீடியோவும் நம்ம இதில் இருக்குது. ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து வண்டியோட கலர்லேயே இருக்கிற கிரே பெயிண்ட் அடிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஒயிட்டை வந்து மறைக்கணும் நம்ம ஒர்க் பண்ண இடத்த. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வண்டியோட கலர் அடிப்பாங்க ஃபுல்லாகவே. பார்த்திங்கன்னா தெரியும், எங்கே வந்து மெயினாக வந்து டச்சப் பண்ணியிருக்காங்களோ அந்த இடத்துல தான் அடிக்கிறாங்க. இப்போதைக்கு நமக்கு வண்டியில் முக்கால்வாசி இடத்துல டச்சப் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரே பெயிண்ட் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தெரியும். ஸோ இது வந்து கிரே பெயிண்ட்டு.
ஸோ உங்களுக்கு இந்த வண்டியோட கொட்டேஷன் எவ்வளோ போயிருந்தது, எவ்வளோ ஆச்சு டோட்டல் செலவு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா, இவர் பேர் பிளெஸ்ஸன். இவரோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் போயிட்டு அவர் நம்பருக்கு கால் பண்ணலாம். இல்லை நீங்கள் அந்த ஷாப்பை விசிட் பண்ணலாம். கோயம்புத்தூர் கணபதியில் இருக்குது. நீங்கள் போக முடியாதவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அட்டன் பண்ணுவாங்க காலு. அப்படியே அட்டன் பண்ணலன்னா திரும்பி ஒரு நேரம் பண்ணுங்கள். இன்கேஸ் அவங்க பெயிண்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது கால் வந்ததுன்னா அவங்களால அட்டன் பண்ண முடியாது. ஸோ அதனால் நீங்கள் திரும்பி கால் பண்ணுங்கள். அவங்க கண்டிப்பாக அட்டன் பண்ணுவாங்க. ஸோ ரூஃப்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த கிளியர் கோட் எல்லாமே ஃப்ளேக் மாதிரி அப்படியே உறிஞ்சி வந்திருந்தது வெயிலில். ஸோ அது எல்லாமே அடிச்சுட்டு தான் நம்ம வந்து அதுக்கு மேலே ஃபுல்லாகவே பேஸ் கலர் அடிக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் கலரு. ஸோ ஏற்கனவே அந்த நம்ம வீல் ஆர்ச் உள்ளேயும் நம்ம பட்டி பார்த்துருக்காங்க. ஸோ அதுலேயும் நம்ம வந்து கிரே பெயிண்ட் அடிக்கணும். ஸோ எந்த இடத்துலலாம் நம்ம ரொம்ப தேய்ச்சிருக்கோம், பட்டி பார்த்துருக்கோமோ அந்த இடத்துலலாம் வந்து நம்ம கிரே பெயிண்ட் அப்ளை பண்ணோம். ஸோ இது வந்து லாஸ்ட்டு பேனல் நம்ம பின்னாடி சைடு வரைக்கும் வந்தாச்சு. ஸோ பின்னாடி வரைக்கும் கிரே பெயிண்ட் அடித்து முடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து பாடி கலர் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த சைடில் வந்து ரியர் பேனலும் இருக்குது, லெஃப்ட் ஹேண்ட் சைடில். ஸோ நான் ஏற்கனவே சொன்னது போல் என்னோடய சேனல் நீங்கள் புதுசாக வரீங்கன்னா என்னோடய சேனலோட லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே போல் இந்த மாதிரி நிறைய ரெஸ்டரேஷன் மாருதியோடது, அம்பாசிடர் ரெஸ்டரேஷன்ஸ், ஹோண்டா சிட்டி, பழைய ஹோண்டா சிட்டி, ஸோ இந்த மாதிரி ரெஸ்டரேஷன் வீடியோஸு, கார் ஸ்பேர் பார்ட்ஸ்க்கான வீடியோஸு, அது போல் பல தகவல்கள் வந்து நம்மளோட வீடியோவில் இருக்குது. நீங்கள் என்னோடய சேனல் போய்ட்டு வீடியோஸ் செக்ஷனில் போனீங்கன்னா நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்க வீடியோஸ் எல்லாமே வரும். நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சில பேருக்கு இந்த வீடியோஸ் வந்து பிரயோஜனமாக இருக்கும். வண்டி அப்கிரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பெயிண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்மளோட வீடியோஸ் வந்து பிரயோஜனமாக இருக்கும். ஸோ வந்து மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்ரெடி வந்து இது பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ செகண்ட் கோட் பெயிண்ட்டு நம்ம அடிக்கிறது ஃபுல் கோட் எல்லாமே வண்டி பார்த்திங்கன்னா எல்லா பேனலுமே அடிச்சிருக்காங்க. ஸோ செகண்ட் கோட் வந்து நம்ம ரூஃப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த செகண்ட் கோட்டுன்றது தேர்ட் அண்ட் ஃபோர்த் நம்ம வந்து அதே இடத்துல பெயிண்ட் அடிக்கிறோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கிளியர் கோட் தான் கொடுக்க போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் எல்லா இடத்துலையும் நம்ம வந்து வண்டி பேஸ் கோட்டு கொடுத்து முடிச்சிருக்கு. ஸோ இது வந்து செகண்ட் கோட்டு. இது கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து கிளியர் கோட் கொடுப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம வந்து நம்ம வந்து இதில் அப்டேட் வந்து நான் வரும்போது சொல்கிறேன். ஸோ நம்ம வந்து வித்தவுட் கிளியர் கோட் அடிக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மேட் ஃபினிஷிங்கில் தான் வரும். ஸோ கிளியர் கோட்டு தான் வந்து வண்டியோட ஷைனிங் வந்து கூட்டி கொடுக்குது. ஸோ கிளியர் கோட் அடிக்கிற வரைக்கும் நம்ம வண்டி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மேட் ஃபினிஷிங்கில் தான் இருக்கும். வண்டியோட லாங் ப்ராசஸ் என்னென்னு நான் இதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோலையும் பதிவு பண்ணியிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வண்டியோட மாஸ்கிங், இப்போ இந்த வண்டி வந்து கம்ப்ளீட் பெயிண்டிங் பண்ணுறாங்க. அதனால் கிளாஸு பீடிங்கில் வந்து மாஸ்க் பண்ணியிருக்காங்க. சில பார்ட்ஸில் மட்டும் டயரை வந்து நார்மலாக துணி போட்டு கவர் ரேப் பண்ணியிருக்காங்க. இதே பர்டிகுலர் பேனல்ஸில் அடிக்கிறோம் அப்படின்னா ஸோ டோட்டல் மாஸ்கிங் வந்து ரொம்ப வேலை இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வந்து ரூஃபில் அடிக்கலை, வண்டி சுற்றி மட்டும் அடிக்கிறீங்கன்னா ரூஃபை கவர் பண்ணியிருக்கணும், ஒவ்வொரு கண்ணாடியும் கவர் பண்ணியிருக்கணும். இந்த வண்டி ஃபுல்லாகவே எல்லா ஃபிட்மெண்ட்டையும் எடுத்துட்டாங்க. ஸோ அதனால் ஈஸியாக அடிக்கிறாங்க. எல்லா கிளாஸை ரிமூவ் பண்ணியிருக்கு, அதனால் டேரெக்டாக அடிக்கிறாங்க. இப்போ கிளாஸை ரிமூவ் பண்ணாமல் நம்ம அடிக்கிறோம் அப்படின்னா எல்லா மாஸ்கிங் ப்ராசஸே அவங்களுக்கு ஒரு ஹாஃப் டேலேருந்து மேக்ஸிமம் ஹாஃப் டே வந்து போயிடும். அதுக்கப்புறமா தான் அவங்க பெயிண்ட் அடிப்பாங்க. ஸோ இதில் வந்து இந்த ப்ராசஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா மேஜர் ப்ராசஸ் வந்து பட்டி டிங்கரிங், செகண்டு மாஸ்கிங். பெயிண்டிங் அடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு
ஆல்மோஸ்ட் 2 கோட் அடிக்கிறதுன்றது வந்து ஒரு 1.5 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸில் அடிச்சிருவார். ஸோ அப்புறம் கிளியர் கோட் 1 மணி நேரம். ஸோ 3 ஹவர்ஸ் to 4 ஹவர்ஸ்க்குள்ளே தான் பெயிண்டிங் என்டையர் வெஹிக்கிளுக்கு ஆகும். பட் இந்த மாஸ்கிங் அண்ட் பட்டி டிங்கரிங்லாம் பார்த்தீங்கன்னா மோர் தென் அ வீக்கே டைம் எடுக்கும் நமக்கு யூஸ்வலாக பட்டி டிங்கரிங்க்கு. ஸோ வண்டி ஃபுல்லாகவே அடித்து கீழே ஃப்ளோரும் அடிக்கிறாங்க. அதே போல் டோர் பேட் ஃபுல்லாகவே கழட்டி வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு உள்ளேயும் வந்து எல்லா இடத்துலையும் கம்ப்ளீட் பெயிண்டிங், இந்த வண்டி ஃபுல் பாடி பெயிண்டிங்கிறது தான். ஃபுல் கம்ப்ளீட் பெயிண்டிங் வந்து நமக்கு வந்து டோர் பேட் ரிமூவ் பண்ணி ஃபுல்லாகவே அடிக்கிறது. நார்மலாக வந்து கஸ்டமர் வந்து டோர் பேட்லாம் ரிமூவ் பண்ண வேண்டாம், சும்மா அடித்தா போதும், சுற்றி ஃபுல்லாகவே அடித்தா போதும்னா அதோட காஸ்ட் வந்து கம்மியாகும். அதுவும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை சில பேனல் மட்டும் ரிப்பேர் பண்ணிவிட்டு நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா அதுவும் அவங்ககிட்ட கால் பண்ணி கேளுங்க. இல்லை வாட்ஸ்அப்பில் அவங்க ஃபோட்டோ அனுப்ப சொல்லுவாங்க. ஒரு ரஃப் கொட்டேஷன் வாட்ஸ்அப்பில் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து கிளியராக நம்ம வந்து நேராக பார்த்தா தான் வண்டியில் எவ்வளோ டேமேஜ் இருக்குதுன்னு தெரியும். வாட்ஸ்அப்பில் பார்க்கும்போது நார்மலாக தான் தெரியும். நம்ம டேரெக்ட் ஐ சைட்டில் பார்க்குறத விட வாட்ஸ்அப்பில் பார்க்கும்போது நமக்கு வந்து தெளிவாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அது எங்கெல்லாம் த்ரூ பிடிச்சிருக்கு அப்படின்றது நம்ம நேராக கொண்டு போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்ட் கொட்டேஷன் அமௌண்ட் சொல்லுவாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து செகண்ட் கோட்டிங் கம்ப்ளீட் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் கோட், நான் ஏற்கனவே சொன்னது போல் கிளியர் கோட் அடிக்கும்போது வண்டி ஷைனிங் தெரியும். ஸோ நீங்கள் ரூஃபில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஷைனிங். ப்ளஸ் வந்து ஃபுல்லாகவே புகையாக பறக்கும். ஸோ அதனால தான் இதில் வந்து மாஸ்க் போட்டிருக்காங்க அந்த அண்ணன் பெயிண்ட் பண்ணும்போது. ஏன்னா கிளியர் கோட் வந்து ரொம்ப புகையாக பறக்கும். உங்களுக்கே தெரியும் இதில் பார்க்கும்போது அவர் மாஸ்க் போட்டு அடிப்பார். அதே போல் ஃபுல்லாக புகையாக பறக்கும். அதில் நம்ம பக்கத்தில் இருந்து ஸ்மெல் பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் லாங் ஷாட்டில் தான் அடிப்பாங்க. அதே போல் இதை அடித்தா தான் வண்டி ஷைனிங் தெரியும். உங்களுக்கு நம்ம பார்க்கவே தெரியும். அந்த இடத்துல கவர் பண்ணிவிட்டு ஒரு பேனல் முடிச்சுட்டு போவோம், அந்த இடத்துல கிளியர் ஷைனிங் தெரியும். ஸோ பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் வண்டியோட பிளாட்ஃபார்ம் எல்லாமே நம்ம அடிக்கிறோம். ஸோ டோர் எல்லாமே ரிமூவ் பண்ணி பெயிண்ட் பண்ணாங்க, ஸ்லைட் டோர் எல்லாமே. ஏன்னா ஸ்லைட் டோரோடு நம்ம வந்து சைடில் பேனல் அடிக்க முடியாது. ஸோ அதனால் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ரொம்ப நீட்டாக ஃபினிஷிங்க்காக நம்ம ரிமூவ் பண்ணி அடிக்கிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா சீட் எல்லாமே மோசமாக இருந்தது. ஸோ சீட் எல்லாமே அதாவது சீட் ஒர்க் எல்லாமே போயிட்டு வந்தது. வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக இந்த வண்டியோட எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். ஸோ கிளியர் கோட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 கோட் அடிப்போம். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரப்பிங் பாலிஷ்க்கு ரெடி பண்ணுவாங்க. ஸோ சாண்ட் பேப்பர் 1000 1500 வச்சு நம்ம ஸ்மூத் பண்ணுவோம். எங்கேயாவது ஓவர் ஸ்ப்ரே ஆயிருந்ததுன்னா அது எல்லாமே கட் பண்ணி போயிடும். ஸோ அதுக்கப்புறம் ரப்பிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேக்ஸ் பாலிஷ் போட்டு வண்டி வந்து எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸும் மாற்றி டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ இந்த வண்டியோட ஃபுல் இன்டீரியர்லேயுமே வந்து நம்ம வந்து இது பண்ண போகிறாங்க, அந்த அப்பால்ஸ்ட்ரஃபி மாற்ற போகிறாங்க. ஸோ வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து பெயிண்ட் பண்ணுறாங்க, கம்ப்ளீட் பெயிண்டிங்கு. அந்த பேட் எல்லாமே வந்து புது லெதர் ரைட்ஸ் கொடுப்பாங்க டோர் பேடில். ஸோ ஒவ்வொரு பீடிங்லேயும் நம்ம வந்து ரொம்பவே இதாக அடிக்கணும். ஸோ அதனால தான் அவர் வந்து ரொம்ப கீழே குனிஞ்சு அடிக்கிறார். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீடிங்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய நமக்கு வந்து படாத இடங்கள் ஈஸியாக படாது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் உள்ளே போய் எல்லாம் அடிக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதுதான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ நம்ம கிளியர் கோட் வந்து பேக் சைட் டோருக்கு வந்திருக்கோம். ஸோ நம்ம பம்பர் எல்லாம் கலட்டி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பிளாக் கலர் ப்ரைமர் அடிப்பாங்க. ஏன்னா பிளாஸ்டிக் ப்ரைமர் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிளாக் கலர் பெயிண்டிங் அடிச்சிட்டோம் நம்ம வந்து பம்பரோட பெயிண்டிங் வந்து லாங் லைஃப் வரும்.
இல்லைனா டேரெக்டாக நம்ம பம்பரில் அடிக்கும்போது அது உறிஞ்சிட்டு வந்துடும். ஸோ அதுக்காக வந்து பம்பரை கழட்டிட்டு ப்ராப்பராக அடிப்பாங்க. ஸோ அது நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ணல. பட் நம்ம வண்டி டெலிவரிக்கு அப்போ ரெடியாக இருக்கிற ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் நம்ம இதில் போட்டிருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் என்னென்ன வந்து நம்ம எக்ஸ்ட்ரா அடிச்சிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ வண்டியோட ரைட் ஹேண்ட் சைடில் நம்ம வந்து கிளியர் கோட் வந்து செகண்ட் கோட் அடிச்சிட்ருக்காங்க. ஏற்கனவே அந்த இடத்துல கவர் பண்ணிட்டாங்க. இப்போ செகண்ட் கோட் அடிக்கிறது நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ டோர் பேனலுக்கு அடிக்கிறாங்க கிளியர் கோட்டு, கழட்டி வச்ச டோர் பேனலுக்கு. ஸோ டோர் பேனல் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வண்டி ஆல்மோஸ்ட் வந்து பெயிண்டிங் ஒர்க் முடிகிற கண்டிஷன் வந்துடும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரப்பிங் பாலிஷ்க்கு சொன்ன ப்ராசஸ்னு பண்ணாங்க. நம்ம அதை இது கவர் பண்ணல இந்த வீடியோவில். பட் ரப்பிங் பாலிஷு, வேக்ஸ் பாலிஷ் டீட்டெயில்ஸ் என்னோடய வீடியோவில் இருக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ரப்பிங் பாலிஷ் எப்படி பண்ணுறாங்கன்ற வீடியோவும் நம்ம வந்து கவர் பண்ணியிருப்போம் நம்மளோட வீடியோஸில். அதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ பெயிண்டிங் அண்டு கிளியர் கோட் முடிஞ்சிருச்சு. ஸோ வண்டியோட ஃபைனல் பெயிண்ட்டுக்கு அப்புறம் உள்ள ரிசல்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வண்டியில் ஷைனிங் இருக்கிறது இப்போ தெரியும் உங்களுக்கு. இந்த ஒவ்வொரு ஆங்கிளில் நீங்கள் பார்க்கும்போது தெரியும். வண்டியோட ஒவ்வொரு பேனலில் ஷைனிங் தெரியும். ஸோ இது வந்து ரப்பிங் பாலிஷ்க்கு இப்போ ரெடியாக இருக்குது. பெயிண்டிங் முடித்ததுக்கப்புறம் வண்டியோட ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பேனலில் வந்து சைடில் வந்து கிளாஸ் ஆகிறது தெரியும் உங்களுக்கு. ஸோ வண்டியோட லெஃப்ட் சைட் பார்த்துட்ருக்கீங்க. வண்டியோட ஃப்ரண்ட் பேனல்லேயும் உங்களுக்கு அந்த ஷைனிங் தெரியும். ஸோ இந்த பெயிண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் பாலிஷ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹெட்லைட்டு, சீட்டு, மேலே எல்லாமே மேலே ஷீட்டு, டோர் பேனல்ஸு எல்லாம் கம்ப்ளீட்டாக மாட்ட வேண்டி இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நமக்கு டைம் ரொம்ப நாள் ஆச்சு. அதே போல் பார்த்திங்கன்னா காரோட டெலிவரியும் டைம் ஆச்சு. ஏன்னா கீழே ஃப்ளோரிங்கு, சீட் கவர்ஸ் எல்லாமே ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருந்து. ஸோ எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து அவங்க வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வண்டி வந்து ரெடியாக டெலிவரிக்கு இருக்குது. ஆஃப்டர் ஃபிட்மெண்ட் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பம்பர் பெயிண்ட் அடிச்சிருக்கு. ஸோ ஹெட்லைட்டு கவர் ஆகிற பிளாஸ்டிக்ஸு, சைடில் டோர் பீடிங்ஸு எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சைடு மிரரு, வீல் கப்பு, ஸோ எங்களுக்கு அப்புறம் சைடு இண்டிகேட்டர்ஸு, அப்புறம் டோர் வைசர் எல்லாமே கம்ப்ளீட்டாக போட்டு வண்டி வந்து வேறு லெவல் பெயிண்டிங், ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். நான் ஏற்கனவே சொல்வது போல் அவரோட கான்டாக்ட் நம்பர், ஷாப்போட லொக்கேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ வண்டியில் நம்பர் பிளேட்டுக்கு மேலே உள்ள குரோமு, அப்புறம் வண்டியில் ரியர் ஸ்பாய்லரு, ரியர் பம்பர் பெயிண்டிங்கு, டெயில் லேம்ப் எல்லாம் மாட்டி, அப்புறம் வண்டியோட நேம் எல்லாமே போட்டு ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்க. கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. லெஃப்ட் ரைட் எல்லா ஆங்கிலும் நம்ம பார்க்குறோம் வண்டி சும்மா புத்தம் புதுசாக இருந்தது.
ஸோ இதான் வண்டியோட எண்ட் ரிசல்ட். வழக்கம் போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹேவ் அ குட் டே.